மதுரை மீனாட்சி சித்திரை திருவிழா 6ஆம் நாள். வழங்குபவர் உங்கள் ஷர்மிளா. சித்திரை திருவிழாவின் 6ஆம் நாளன்று சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் ரிஷப வாகனத்தில் பவனி வருகின்றனர். திருஞான சம்பந்தர் 3 வயது பாலகனாக இருந்தபோது அவரது தந்தை சிவபாத இருதயர் சீர்காழி தோணியப்பர் கோயிலுக்கு அழைத்து சென்றார். குளக்கரையில் அமர வைத்துவிட்டு நீராட கிளம்பினார். நீண்ட நேரமானதால் பசியால் வாடிய சம்பந்தர் அழுதார். அவருக்கு பாலூட்ட அம்பிகையோடு சிவன் அங்கு வந்தார். சம்பந்தரை கையில் வாரி எடுத்த அம்பிகை பொற்கிண்ணத்தில் ஞானப்பால் கொடுத்துவிட்டு அங்கிருந்து மறைந்தார். கரையேறிய சிவபாத இருதயர் பால் சிந்திய வாயோடு நின்ற சம்பந்தரிடம், "உனக்கு பால் ஊட்டியது யார்?" என கோபித்தார். அப்போது சம்பந்தர் தோடுடைய செவியன் என்ற முதல் தேவார பாடலை பாட அம்மையப்பராக ரிஷப வாகனத்தில் காட்சியளித்தார். அதை நாம் தரிசிக்க சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் ரிஷப வாகனத்தில் பவனி வருகின்றனர். அவரை தரிசித்தால் செல்வம், மன நிம்மதி நிலைக்கும். நன்றி, வணக்கம். இந்த சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.